ஸோ இப்போ வந்து நம்ம காரை வந்து ஒரு பெரிய பள்ளத்தில் விட போகிறோம். லெஃப்டில் இருக்கிற வீல் வந்து அப்படியே ஏரில் போகுது. நான் வந்து பிரேக் தவிர்த்து வேறு எதுவும் பண்ண போகிறது இல்லை. லெஃப்ட் ஓகே ஸ்டாப். ஓகே ஸோ இப்போ வந்து லிட்ரலி ரியல் வீல் லெஃப்ட் ரியர் வீல் வந்து கம்ப்ளீட்டாக ஏரில் தான் இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்க. அண்ட் இப்போது ஜஸ்ட் ஆக்சிலரேட் பண்ணுற அழகாக மேலே எழுந்தாச்சு. ஓகே ஸ்டாப். ஸோ இப்போது இங்கே நான் மேலே ஒரு பெரிய ஹில் ஏறுறப்ப எனக்கு இங்கே விசிபிலிட்டி தெரியல, அதனால் ஆட்டோமேட்டிக்காக அங்கே கேமரா எனேபிள் ஆகிடுச்சு. ஸோ நான் இதை பார்த்துட்டு லெஃப்டா ரைட்டா அப்படின்னு போய்க்கலாம். இதுவும் ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்குது. அண்ட் கம்ப்ளீட்டாக ட்ராக்ஷன் நீட்டாக வந்து ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு வீலுக்கும் கொடுத்து மூவ் ஆகிட்டே இருக்குது.